ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா திருப்பி உங்களுக்காக நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஸ்டாக் வந்துகிட்டே தான் இருக்குது. எல்லாமே சால்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, லினன் காட்டன் ட்ரெண்டிங்காக இருக்குது. லினன் காட்டன் வித் ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துடும். இதுலேயும் அழகாக இங்கே பாருங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். அம்சம் பார்சலை பிரிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, பண்டிலாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ வர வர ஸ்டாக் அவுட் ஆகிட்டே இருக்குது. பாருங்க, ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க கலெக்ஷன்ஸ் ஏற்கனவே பார்த்தது சால்ட் அவுட் ஆகிடுச்சு. திருப்பி நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு சாரீ, அதுவும் வந்துருக்கு. பிச்சாச்சாங்க அழகழகான கலர்ஸில் 1 கிராம் கோல்டு சாரீ. நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் நம்மள்ட்ட லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால நம்ம ஸ்டாக் அவுட் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம மினிமம் குவான்டிட்டி தான் போட்டுட்ருக்கோம். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் டக்குன்னு எந்த பிடிச்சிருக்கோ எனக்கு கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது மொத்தம் 4 கலர்ஸு, இன்னும் ஒரு 4 கலரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு சார். இந்த ரேஸ்க்கு யாருமே தர மாட்டாங்க. பாருங்க, நல்ல நல்ல கலர்ஸில் அவைலபிளாக இருக்கு. அடுத்தது ஒரு ஃபேன்சி சாரீ. வித் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸோட வந்துடும் உங்களுக்கு. அழகழகான கலர்ஸ். அந்த ரைட் எப்படி கலரே தெரியல. இது வித் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் இங்கே இருக்குது. அதான் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் தான். பாருங்க, எல்லா கலர்ஸ் அழகழகான கலர்ஸ். இதை பார்த்தீங்கன்னா அப்புறம் நல்ல நல்ல கலர், நல்லா டார்க் கலர், லைட் கலர்லாம் உங்களுக்கு அழகாக இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு கேட்லாக் தான். கேட்லாக் எல்லாமே அவைலபிள். இது எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பாருங்கள். இதுதான் சாரீ. உங்களுக்கு அழகான சாரீ லீவ்ஸ் வந்துடும். இப்போ தனியாக உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இன்றைக்கி வந்துட்டு ஸ்டாக்கெல்லாம் ரெடியாக இருக்குது. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.